வணக்கம் நண்பா. இந்த விடத்தை ஃபஸ்ட் டைம் பண்ணீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விட நம்ம பார்க்க போகிறோம் இவோ கன் ஸ்கின் தான் எடுக்க போகிறோம். XM8 அதுதான் நம்ம எடுக்க போகிறோம். வெறும் நான் வந்து 29 ஆஃபர் தான் போட்டேன். அதில் எனக்கு 300 டைமண்ட் வச்சு வெறும் 300 டைமண்டில் எடுக்க முடியுமா? அந்த மாதிரி ட்ரிக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க. ஒரு நிஜமாலே ஒர்க் ஆகுது. வாங்க நம்ம இந்த ட்ரிக் உள்ள போயிடலாம். இப்போ நான் முதலே ஒரு ஆடம் கண்ட்ரெஸ்ட் வந்துட்டு ஒரு டைமண்ட் ராயில் ஒரு இது போட்டு விட்டேன். இது உள்ளலாம் போகுது டைமண்ட் ராயல். ஒரு ஸ்பின்னில் கிடச்சிதுன்னு வச்சுக்கோயேன், அவள்தான் வெறித்தனமாக இருக்கும். அதை நான் பார்த்தேன். நமக்கு எங்கேருந்து அதெல்லாம் கொடுத்துரு போகிறானுங்க. ஓகே கைஸ், மறக்காமல் நான் சொல்கிற ஸ்டெப்பெலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மறக்காமல் உங்களுக்கே 300 டைமண்ட் உள்ள கிடைக்கலன்னா நீங்கள் எனக்கு கேட்கலாம். நீங்கள் என்ன வந்து ஒரு 3000 நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன்ப்பா. அந்த கோல்ட் ராயலும் மாற்றி அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன் நான். அதில் தான் நான் எதிரே பார்க்கலப்பா. வெறும் 99 டைமில் தான் விழுந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம், வெறும் 99 டைமில் தான் விழுந்தது. எனக்கு செம்ம லக்கி எனக்குன்னு சொல்லலாம். செம்ம ஹாப்பியாக இருந்தேன் நான் இது வரைக்கும் இவ்வளோ எடுத்ததில்லை. டாப்பு பண்ணியிருக்கேன் ஒரு 500 ருபீஸ்லாம். அப்போல்லாம் எனக்கு கடைசியில் தான் கிடச்சிது. நான் இப்போ வெறும் 29 தான் போட்டேன். அதுலேயே எனக்கு கிடச்சிடுச்சு நண்பா. செம்ம லக்குன்னு சொல்லலாம். எனக்கு சரியான லக்கு நண்பா. நீங்கள் இந்த மாதிரி லக்கு வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலே உங்களுக்கு வந்து அது வந்து பர்மனெண்ட் கிடச்சிரும். பர்மனெண்ட் இருந்த பாருங்க, கன்ஃபார்மே உங்களுக்கு அது வந்து கிடச்சிரும். நான் பாருங்க இது கூட ஒன்று ஸ்பின் பண்ணாமல் இருக்கேன். இதெல்லாம் நான் பண்ணவே இல்லை. சரி, அது எக்ஸாமேட் தான் எடுப்போமே சும்மா. சரி, இப்போ நான் ஒரு ட்ரிக்கு பண்ணுவேன். கலெக்ஷனில் போய் பாருங்களேன், வெப்பனில் போய் எல்லா ஸ்கின்னையும் அன்னைக்கு பண்ணுவேன். அன்னைக்கு பண்ணிவிட்டு மெயின் எக்ஸாமேட்டுக்கு வந்து இருந்ததுன்னா அன்னைக்கு பண்ணிவிடுங்க. என்கிட்ட எக்ஸாமேட்டுக்கு ஒன்று கூட இல்லை. நீங்களே பாருங்கள், எக்ஸாமேட்டுக்கு ஒன்று கூட இல்லை என்கிட்ட. ஓகே, இப்போ பிளாஸ்மா எல்லாத்துக்கும் அன்னைக்கு பண்ணியாச்சுன்பா. யூஎம்பிக்கோ பண்ணியாச்சு, எல்லாத்துக்கும் பண்ணியாச்சு. சரி, ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண. என்னால் பேச முடியல, ரொம்ப எனக்கு வந்து டயர்டாக இருக்குது, ரொம்ப உடம்பு சரியில்லை, அதனால தான் நண்பா. ஓகே, இப்போ M10 எல்லாத்துக்கும் நம்ம அன்னைக்கு பண்ணியாச்சு. இதில் நீங்கள் என்னோடய கலெக்ஷன் பார்த்துருக்கீங்க. ஒன்றுமே இருக்காது அதில். கிரானைட்டுக்கெலாம் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறது. சரி, ஓகே, இப்போ நம்மக்கிட்ட 272 நம்ம இது பாருங்கள். இது 300 ஆஃபர் போட்டது, 29 ருபீஸ் ஆஃபர் போட்டு இது கிரியேட்லாம் கொடுத்தாங்க. நீங்கள் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். 29 ஆஃபர்லாம் கொடுத்து நமக்கு போட்டாங்க. சரி, ஓகே, நம்ம போய் இப்போ ஸ்பின் பண்ணுவோம். 272 ஹெட்ஷாட் அடிச்சு டெசர்டிக்கல் ஹெட்ஷாட் அடிச்சா என்ன காட்டுமோ அதே டைமண்ட் தான் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. ஓகே நண்பா. ஓகே, இப்போ நான் வந்து எடுத்துட்டோன்னா எடுத்துட்டு நம்ம வந்து அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். முதல்ல நான் எடுப்பேண்ணா, நீங்கள் சொல்லுங்கள். எடுப்பேண்ணா சொல்லுங்களேன். நான் சும்மா சொன்னேன் காய்ஸ், எனக்கு கிடைக்கவே இல்லை. நானும் எவ்வளோ ட்ரிக்கு பண்ணி பார்த்தேன். நீங்கள் கடைசிக்கும் பாருங்களேன், அப்போ உங்களுக்கு புரியும். சரி, வவுச்சர்லாம் இருக்குது, இது வச்சுக்கலான்னு நினச்சேன். சரி, அப்புறம் போட்டுருவோம் எதுக்கு அப்படின்ட்டு. ரைட், ஓகே, இது காலி ஆகிடுச்சு. நான் வேறு இதுக்கு போயிடுறேன். ஆனால் ஒன்றும் ஓகே, நம்ம எக்ஸாமேட்டுக்கு அப்கிரேட் வேறு பண்ணணும். அதுவே பெரிய விஷயமாயிடும். ஓகே, நம்ம ஒரு இதை ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ 233 டைமண்ட் இருக்குது நம்மக்கிட்ட. கிடைக்குமா 69 டைமண்டில் கிடைச்சதுன்னா எனக்கு நானே மொட்டை போட்டுக்கிறேன். நான் கன்ஃபார்ம் 69 டைமண்டில் நான் கன்ஃபார்ம் மொட்டை போட்டுக்கிறேன். ஜிடிக்கு சொல்கிற மாதிரி தான். நானும் ஒரு லூட் பாக்ஸ் கொடுத்துருந்தாவாச்சும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருப்பேனே. சரி, ரைட்டு வீடு அதை வாச்சும் கொடுத்தேன். 99 டைமண்டில் கிடைக்குமான்னு காய்ஸ் 99 டைமண்டில் கிடைக்குமா? கிடைச்சதுன்னா ஓபி இந்த சாட்டு காய்ஸ், ஓபி போடுங்க சாட்டில், லைக் பண்ணிவிடுங்க. 99 டைமண்டில் கிடச்சதுல நான் தொட்டுனே கிடைக்கணும். சரி, ஓகே, போதும் தொட்டதெல்லான்ட்டு ஒரு 99 ஸ்பின்னை போடுவேன். என்ன நடக்கும் வேறு, எவ்வளோ நேரம் நானும் தொட்டுக்கிட்டே இருக்கேன் கிடைக்க. ஐயோ, ஓகே, நம்ம ஒரு 99 ஸ்பின்னை போட்டு 164 தான் டைமண்ட் போடு. 99 ஸ்பின் பண்ணியாச்சு. ஓ பாய், அரே யார் கிடச்சிச்சு பாய் 69 டைமண்டில் கிடச்சிச்சு பாய். ரொம்ப நன்றி கரேனா. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுப்போம் தமிழ்லைன் வைக்க. கரேனா ரொம்ப நன்றி.
நான் எத்தனையோ வாட்டி இதெல்லாம் எடுக்க டாப்அப் பண்ணியிருப்பேன். 500 டாப்அப் பண்ணி கிடச்சிருக்கு. வெறும் 29 ரூபாய்க்கு பண்ணி நான் இது எடுத்தேன். ஓகே ஓகே ஓகே. இப்போ லூட் பாக்ஸ் இருக்குது. ஆனால் நம்மகிட்ட டைமண்ட் இல்லைப்பா, டைமண்ட் இல்லை. ஓகே மேடம் சல்லா குட்டி ரொம்ப நன்றி. இது இது என்ன தெரில. சரி ஃப்ரீ ஏதோ கொடுத்துருவானுங்க. ஐட்டமில் போய் இது வாங்கலான்னு நான் நினச்சேன். அதோடு தான் எனக்கு என்னன்னு தெரில. இது அதோடு தான் டவுட்டாக இருந்துச்சு. அதோடு தான் இருக்குமான்ட்டு. சரி அதுக்கு தான் ஒரு செக் பண்ணிக்கலாம், எதுக்கு வேஸ்ட்டாக போட போகுதுன்ட்டு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எக்யூப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணியிருந்த கூட பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த எக்யூப் தான் பண்ணிகிட்ருப்பேன். இப்போ பாருங்கள், எதுவுமே என்கிட்ட ஸ்கேருக்கு கூட எதுவுமே இல்லை. இப்போ எக்ஸாமேட்டுக்கு தான் நமக்கு கிடச்சிருக்கு. சூப்பர், வேறு லெவல் கேஸ், வேறு லெவலாக இருக்குது. வேறு லெவல் செம்ம கேஸ். நான் எதிரே பார்க்குறேன். 99 டைம் நான் அப்படியே அதை நீங்கள் அதோட ரியாக்ஷன் பார்க்கணும். நான் வந்து ஓன் அத்தை வாட்டில் அந்த மாதிரி எடுத்தேன். ஓன் இதில் போடுறேன். செம்மையாக இருக்குது கைஸ். இப்போ கிட்ட 65 டைமில் இருக்குது. நம்ம வந்து அதை இது பண்ணி ஆகணும். மேக்ஸ் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். நான் பண்ண முடியாது. சரி ஓகே, இந்த இடத்துல நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மறக்காமல் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. டக்குன்னு பண்ணி நானே இது பண்ணிட்டேன். நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். சரி ஓகே, இப்போ நம்ம வந்து நார்மல் கேரக்டருக்கு வந்துடலாம். ஓகே, வேறு லெவலாக இருக்குது. அப்புறம் நான் வந்து வெளில வந்து செக் பண்ணிக்கலான்னு போவேன். ஆமாம், என்னதுன்னு பார்த்தா இது அதோடது தான். அதனால தான் இப்போ வாங்கிடலாம். ஃபுல் மேக்ஸ் கொடுப்பேன். எவ்வளோ டைமண்ட் எப்போ வாயடைஞ்சு போயிட்டுறா அப்படி இவ்வளோ டைமனுக்கு. திருப்பி அதே தான் கொடுப்பேன் நான். திருப்பி இது பாருங்க, திருப்பி அதே தான் கொடுத்துட்றேன். நான் ஏதோ ஒரு 40 அதை கொடுத்துட்றேன். இப்போ நம்மக்கிட்ட 65 டைமண்ட் இருக்குது. நம்ம வந்து எத்தனை டோக்கன் வாங்குகிறோம்? எத்தனை டோக்கன் வாங்கலாம்? 6 டோக்கன் வாங்கியிருக்கோம். நம்ம வந்து 6 டோக்கன் வாங்கியிருக்கோம். 6 டோக்கன் இப்போ இன்னும் கொஞ்சம் வாங்க முடியுமா? நானும் ட்ரை பண்ணுறேன். வாங்க முடியல. இதை பாருங்கள், திருப்பி மேக்ஸ் தான் கொடுக்குறேன் நான். ஆனால் மேக்ஸ் கொடுத்து இப்போ நம்மகிட்ட 5 டைமண்ட் தான் இருக்குது. நம்மளால் தான் வாங்க முடியாது. சரி ஓகே, நம்மளால் அப்கிரேட் பண்ண முடியுதா? போய் பார்த்தா பண்ண முடியல அப்கிரேட்டு. இதோ இருக்குது எக்ஸமேட். ஓகே, நீங்கள் பாருங்கள் நம்மக்கிட்ட எத்தனை இருக்குது எக்ஸமேட்டுக்கு? 6 தான் இருக்குது. நமக்கு வந்து 30 தேவைப்படுது. ஷோ கடவுளே, 30 தேவைப்படுது. இதுக்கு எமௌண்ட்டே சும்மா வெறித்தனமாக இருக்குது. ஒரு அருவாளத்து வெட்டி அந்த கன் ஸ்கின் எடுக்கிற மாதிரி செம்மையாக இருக்குது. பாருங்க, வாவ், செம்மையாக இருக்குது. சரி ஓகே, நம்ம இதோட கேம் பிளே பார்த்துடலாம். எப்படிலாம் அடிக்குது, எப்படிலாம் ஹெட்ஷாட் போகுது நம்ம பார்த்துடலாம். சரி ஓகே, இப்போ வந்தோடனே செத்து கிடக்குறேன். சரி ஓகே சரி, நான் வந்து பாதி கட் ஆகிடுச்சு. நல்லா ஹெட்ஷாட்லாம் அடிச்சது கட் ஆகிடுச்சு. என்னால் பேச முடியல, அவ்வளோ எடிட்டும் பண்ண முடியல. தெரியாமல் அதை வேறு நான் கட் பண்ணி விட்டுட்டேன். நீங்கள் எதுவும் தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் சூப்பராக ஹெட்லாம் அடிச்சது. இந்த கன்று வேறு லெவலில் அடிச்சது ஹெட்ஷாட்லாம். அது ஒரு ப்ராப்ளம்னால அது இப்போ தான் டிலீட் ஆகிடுச்சு நண்பா. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்கள். சரி ஓகே ஓபி கைஸ், ஓபியாக போகுது கன்று. அதை பாருங்கள், இதே மாதிரி தான் அப்போயே உழுந்துட்டே இருந்தது. செம்ம கன்று. நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்களா? இந்த மாதிரி ட்ரிக்கு பார்த்துட்டு எடுங்க. நிஜமாலே இந்த ட்ரிக்லாம் ஒர்க் ஆகுது. ட்ரிக்கா இல்லை என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஓகே, இப்போ இவனுக்கு இங்கேருந்து அடித்தா அவன் அதுக்குள்ளே MP40 போட்டு அடித்து பிடிச்சிட்டான். டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் MP40. என்ன பண்ணுங்கிறேன் எனக்கே தெரியல. ஓபி கைஸ், ஓசிக்கில் எடுத்துச்சு நாய். நம்ம சரியான ஹெட்ஷாட்லாம் அடித்தோம். அதை ஐயோ அடிச்சிட்டானே பாருங்க. அவனே தான் ஓபி போகுது. அப்பப்போ நம்ம தான் அடிக்கணும். கன்று அடிக்கிறது நம்ம பார்க்கக்கூடாது. ஓபி வேறு லெவல். ஓபி கைஸ் வேறு லெவல். பின்னாடி வேறு அடிச்சு சாவடிக்கிறானுங்களே. சரி ஓகே, நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். பை லவ் யூ ஆல் கைஸ். நம்ம மறக்காமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. மறக்காம ப்ரோ கேம் சேனல் சப்போர்ட் பண்ணிக்க. பை கைஸ்.